இந்த சேனலுக்கு புதுசுன்னா இந்த ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் செஞ்சுருங்க. அதில் உள்ள ஆல் ஆப்ஷனில் செலக்ட் பண்ணிடுங்க. சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் கிசான் ஜெனரல். இன்றைக்கி இந்த பதிவில் போஸ்க் வாஷிங் மிஷின் எப்படி க்ளீன் பண்ணுறதுன்றதை பார்த்துடலாம். போஸ்க் வாஷிங் மிஷின் க்ளீன் பண்ணுறதுக்கு ஒரு லிக்விட் விற்கிது. அந்த லிக்விடோட விலை 750 ரூபா. அதில் நீங்கள் 200 கிராம் இருக்கும். அதில் நீங்கள் பாதி இதை ஊற்றி ஒரு 2 ஹவருக்கு அதை நல்லா சுற்ற விடணும். அது தன்னால் 2 ஹவர்ஸ்க்கு சுற்றிடும். சுற்றின பிறகு ஒரு 1/2 ஹவருக்கு நீங்கள் கிளாத் எதுவுமே நீங்கள் போடக்கூடாது. இந்த மாதிரி பண்ணிங்கன்னா நல்லா க்ளீன் ஆயிரும். நல்லா ரொட்டேட் ஆக புது வாஷிங் மிஷின் மாதிரி ஆயிரும். நான் இன்றைக்கி அதான் பண்ணேன். நான் வாங்கி கிட்டத்தட்ட 7 இயர்ஸ் இருக்கும். இதை நான் இப்போ க்ளீன் பண்ணுறேன். இந்த லிக்விட் நீங்கள் போஸ்க் வாஷிங் மிஷின் டீலர்ஸ்ட்டை ஃபோன் பண்ணிங்கன்னா கிடைக்கும். அவங்க வீட்டில் அவங்களே ஊற்றி கொடுத்துருவாங்க. அதோட நீங்கள் இந்த மாதிரி பண்ணையில் உங்களுக்கு சர்வீஸ் ஃப்ரீயாக கிடைக்கும். அப்படி இல்லைனாலும் அந்த எதனாச்சும் ஒரு ப்ராப்ளம் இருந்தால் சர்வீஸ்க்கும் 800 ஆயிரும். அதனால் நீங்கள் இந்த பணம் வேஸ்ட்டு கிடையாது. உங்களுக்கு நீங்கள் தாராளமாக நீங்கள் கூப்பிட்டு நீங்கள் இதை வாஷ் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம இந்த லிக்விட் ஊற்றி 1/2 ஹவர் ஆயிடுச்சு. அதனால் நம்ம கிளாத் போட்டு அதையும் துவைச்சிருவோம். அந்த டெமோவும் நான் இப்போ காமிச்சிட்றேன். இந்த பதிவில் நான் போஸ்க் வாஷிங் மிஷின் எப்படி க்ளீன் பண்ணுறது அப்படின்றத பற்றி பேசியிருந்தேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் கிசான் ஜெனரல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் வீடியோ போட்ட உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். தேங்க்யூ ஃபார் வாட்சிங். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ். பாய். அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.